ஃபேன் சுவிட்சை ஆன் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பார்த்தா ஃபேன் வந்து ஓடலை. என்னடா ஓடலைன்னு பார்த்து கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ம்முன்னு சொல்லி ஒரு ஃபேனில் சவுண்டு மட்டும் வருது. ஆனால் வந்து ஃபேன் சுற்றலை. சரி நம்ம வந்து சுற்றி விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்டை வச்சு சுற்றி விட்டு பார்த்தேன். சுற்றி விட்டு பார்த்தா கொஞ்சமாக ஸ்லோவாக சுற்றிட்டே இருக்குது. சரி என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபேனை கலத்துறதுக்கு முன்னாடி இதில் இருக்க சேஃப்டி லாக்கு கண்டிப்பாக வந்து கலத்தணும். கலத்தினா தான் அந்த போல்ட்டு வெளியே வரும். அப்படி மாட்டும் போது அந்த சேஃப்டி லாக் கண்டிப்பாக மாட்டணும். இல்லைனா ஃபேன் வந்து நட்டு ஸ்லோவாகி கீழே விழ சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த சேஃப்டி லாக் கண்டிப்பாக போட்டிருக்கணும். பார்த்துருங்க. பார்த்திங்கன்னா இந்த ஃபேனில் வந்து கெப்பாசிட்டர் அதாவது கண்டென்சர் வந்து மாற்றி பார்த்தாச்சு. 2.5 MFD ரேஞ்சில் உள்ள 50 ஹெர்ட்ஸில் உள்ளது மாற்றிருக்கோம். இதுதான் இதில் இருந்த அளவு. இது புதுசாக மாற்றின பிறகு வந்து இது வந்து அதே மாதிரி தான் ஸ்டார்டிங் வந்து நம்ம தள்ளி விட்டால் தான் சுற்றுது. இது எதனால் அப்படின்னா உள்ளே இருக்க ஸ்டார்டிங் காயில் வந்து போயிருக்குது. நான் இப்போ வந்து காயில் சுத்த கொடுத்து வாங்கி வச்சுருக்கேன். பார்த்துருங்க. இப்போ இது வந்து நல்லா ஒர்க் ஆகுது. இது காயில் தான் போயிருக்குது. கண்டென்சர் மாற்றி பார்த்து மறுபடியும் உங்களுக்கு சுத்தாமல் அப்படியே நின்று நீங்கள் தள்ளி விட்டு தான் சுற்றிச்சு அப்படின்னா இது வந்து ஸ்டார்டிங் காயில் போயிருக்கு. இது வந்து நான் இப்போ 350 ரூபா கொடுத்து சரி பண்ணியிருக்கேன். உங்கள் ஊரில் இது என்ன ரேட்டு காயில் சுற்றுறான்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இதை வந்து இப்போ அங்கே போய் மாட்டிடலாம். இப்போ 3 விசிறியும் இதில் வந்து மாட்டிக்கிடலாம். இப்போ அந்த ஃபேனை மேலே தூக்கி வச்சு போல்டு போட்டு மாட்டிடலாம். நட்டு போட்டு திருக்கிட்டு கட்டிங் பிளேயரால் ஒரு டைட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ சேஃப்டி லாக்கை அதில் போட்டு வளைச்சி விட்டுக்கலாம். இது கண்டிப்பாக போடணும். பாருங்கள், இதில் வந்து மெயின்லேருந்து வரக்கூடிய 2 லைனை வந்து இந்த சைடு கனெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த சைடு கெப்பாசிட்டர் அந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்கு. இதுதான் ஃபேனோட டயக்ராம். இப்போ ஆன் பண்ணிங்க அப்படின்னா பாருங்கள், நல்லா ஸ்பீடாக ஓடுது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ஃபேன் வந்து கண்டென்சர் மாற்றின பிறகும் ரொம்ப ஸ்லோவாக சுற்றுது அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி காயில் மாற்றி இது பண்ணுங்கள். அப்போ தான் சரியாகும். இது போன்ற மேலும் வீடியோக்களை காண FB வீடியோஸை ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. அப்படியே யூடியூப்பை ஓப்பன் பண்ணி சர்ச் ஆப்ஷனில் கிரியேட்டர் ஜீவா அங்கே யூடியூப் சேனல் வந்து சர்ச் பண்ணுங்கள். கிரியேட்டர் ஜீவாங்க யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகும். அந்த சேனலை ஓப்பன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அடித்து கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.